ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் டெய்லி ஊர் எல்லையில் இருக்கிற காட்டுக்கு போய் விறகுகள் எல்லாம் வெட்டி அந்த ஊர் மக்கள்கிட்ட விற்று பழப்பு நடத்திட்டு வந்தான். ஒரு நாளைக்கு அவன் வழக்கமாக விறகு வெட்டிகிட்டு இருக்கப்போ அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால ஒரு மரத்தோட நிழலில் போய் படுத்தான். அந்த மரம் நினைக்கிறதெல்லாம் கொடுக்குற ஒரு மந்திர மரம். இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. அப்போ பார்த்து தென்றல் காற்று சில்லுன்னு வீசிச்சா அவனுக்கு ரொம்ப சுகமாக இருந்தது. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பஞ்சு மெத்தை இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு மனசில் நினச்சான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணம் அவன் அருகில் ஒரு கட்டிலும் அது மேலே பஞ்சு மெத்தையும் வந்தது. விறகு வெட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. உடனே அவன் அதில் ஏறி படுத்தான். நாள் முழுவதும் நல்லா உழைச்சதுனால அவனுக்கு உடம்பெல்லாம் வலிச்சிச்சு. இந்த சமயத்தில் அவனுக்கு முதுகு கை கால்லாம் பிடிச்சி விட ஒரு இளம்பெண் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு மனசில் நினச்சான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணம் அந்த ஒரு இளம்பெண் தோன்றி அவளுக்கு அவள் கை கால்லாம் பிடிச்சி விட்டா. விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியல. அவனுக்கு மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டான். நினச்சதெல்லாம் நடக்குதே, இவ்வளோ சுகங்கள் இருந்தும் நமக்கு வயிற்றுக்குள்ள சாப்பாடே இல்லாமல் பட்னியாக இருக்கோமே, இப்போ நமக்கு அறுசுவை உணவு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சான். அடுத்த கணம் பார்த்திங்கன்னா தங்கத்தட்டில் அறுசுவை உணவு வந்தது. பல வகை உணவுகள்லாம் இருந்தது. விறகு வெட்டி எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்டான். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டிக்கு நல்ல தூக்கம் வந்தது. படுத்தான். அவன் மனசில் திடீர்னு ஒரு பயம் வந்துச்சு. ஐயோ, நம்ம காட்டில் தனியாக தான் இருக்கோம். இப்போ ஒரு சிங்கம் நம்ம கண் முன்னாடி நம்ம கொன்னுட்டா என்னாருது அப்படின்னு நினச்சான். மறுகணம் அவன் முன்னாடி ஒரு சிங்கம் தோன்றி அவனை கொன்னுடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன படித்தான் நம்ம வாழ்க்கை அமையும். நாம் உயர்ந்தவற்றை நினச்சா நல்லதே நடக்கும், உயர்ந்ததாக நடக்கும். தப்பான எண்ணங்களை எண்ணினா நம் வாழ்க்கை துன்பம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். அதனால எப்போவுமே நல்லதை தான் நினைக்கணும்.